ஒழுங்கா இருக்கிறேன். நான் இப்பயும் அதைத்தான் சொல்லிக்கிறேன். ஒழுங்கா இருக்கிறனால தான் நான் போறேம்மா. இல்லைன்னா ஒன்றும் வேணாலும் ஒரு இடம் முடிவாக எடுத்துட்டு வந்துடுறேன். இல்லைன்னா பிள்ளைங்களை அது பார்க்கணும் இருந்தாலும் பார்த்துட்டு போவேன். இல்லை என்னால் பார்க்க முடியாது, நீங்களே பார்த்துக்கோனாலும் நான் பார்த்துக்கிறேன். ஏதாவது ஒரு முடிவு தெரியலைங்களா அப்படின்னு. அப்புறம் எனக்கு தெரியுமா எங்கள் அம்மா எல்லாம் பேசினாங்க. இல்லைன்னா நான் உங்களுக்கு பிடிக்க மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன், யாருக்கு நாசமாக போக வேணாம் அப்படின்னு இருக்கும். அதுதான் உடம்பு இந்த மாதிரி நம்ம ரொம்ப டல்லாகிடுச்சு அப்படின்னு இருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாலும் சொல்லி கொடுத்துட்டேன். சொல்லுவாங்க, அங்கே போனாலும் திரும்ப குடிக்க ஆரம்பிச்சிருவான்.